என்ன ரேட்டு போடுறேன்? எரா 700 ரூபா, 400 ரூபா. என்ன பண்ணா? எரா இதான் கேட்டாங்க 700 ரூபா, 400. போட்டு போகல கிழங்க 400 ரூபா. கிழங்க 400 ரூபா. இது 600 ரூபா. அது 500 ரூபா. கடல் வர இது இந்த வஞ்சிரம் 600 ரூபா. இது 700 ரூபா. இல்லை நாட்டியாரா கடலையா அதான் பேர் கொண்டு வரீங்களா நல்லா இருக்கு சார் வாங்கினா எடுத்துருவாங்க சங்கரை என்ன தான் போடுவாங்க 300 200 வேணும் சங்கரா பெரிய சக்கரா போட்டு தான் வந்து அங்கதான் வீடு மாத்தியா காலகரில் அந்த ஆபீஸுக்கு ஏத்தாப்புல போட வேணாம் பார்த்து வரேன் பாரு என்ன ரேட் போடுறேன் 500 என்ன 1.5 கிலோ வருமா 1 கிலோ $150 400 தான் எவ்வளோ 200 சிக்னல் போட்டதுக்கப்புறம் அதே 30 நான் ஒன்று போட்டு நீங்கள் 50 ரூபா தரணும் 3/4 கிலோ 250 ரூபா வரும் நான் ஒன்று போட்டு கொடுத்தேன் போட்டு வராது சொல்கிறேன்